ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக். லாக்டவுனில் விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்த ஒரு செயல். ஸோ இதனால் அன்றாட வாழ்க்கையில் என்னோடய ஒர்க்கையில் இந்த செயலால் எந்தவித தடைகளும் வராது அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்த ஒரு செயல். இதில் எந்தவித இன்கமும் இல்லாதனால இதில் நான் எந்தவித இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்த ஒரு செயல். ஆனால் தற்போதைய நிலைக்கு இதுதான் என்னோடய பேஷன், இதுதான் என்னோடய லைஃப், இதுதான் என்னோடய சந்தோஷம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டுருக்க ஒரு செயல். அது வேறு எதுவும் இல்லை, இந்த யூடியூப் வீடியோஸ், நம்ம சேனல். ஸோ நம்ம சேனலுக்காக எந்தவித இன்வெஸ்ட்மெண்ட்டும் பெருசாக நான் பண்ண மாட்டேன், இன்கம் எதுவும் இல்லை அப்படின்னு நான் சொல்லும்போது பட்சத்தில் என்னோடய வீடியோ அவுட்புட் எனக்கே பெட்டராக தோணாதனால சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வரேன். அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இது. நம்மளுக்காக ஓப்பன் பண்ணுறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ அப்படி என்ன இதில் உண்மை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளன்னு பேசாத, நீ தம்ப்லைன்லேயே வீடியோட ஹெட்லைன்லேயே உள்ள என்ன இருக்குன்னு போட்டுட்டு டக்குன்னு ஓப்பன் பண்ணுறாம்பிங்க. சொன்ன மாதிரியே நான் டக்குன்னு ஓப்பன் பண்ணிடுறேன். அப்படி என்ன உள்ளே இருக்குன்னு பார்த்தோம்னா, போயா. சரி, ஓகே, இதை வளவலன்னு பேசாமல் இதை டக்குன்னு ஓப்பன் பண்ணிடுறேன். இதை டக்குன்னு ஓப்பன் பண்ணுறதுக்கான ரீசனும் 2 இருக்குது. அதையும் அப்புறமா சொல்கிறேன். சரி, ஓகே. பாக்ஸ் வந்துன்னு நான் ஒரு பவுச் ஆர்டர் பண்ணால், சின்ன பேக்கேஜ்லாம் ஆர்டர் பண்ணால் எந்த சைஸுக்கு பவுச்சில் சின்னதாக பேக்கேஜிங் வரும்னு நினச்சேன். ஆனால் பாக்ஸை பார்த்தோன்னே பெருசாக இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சந்தோஷம். நம்ம ஒரு பெரிய பொருளாக தாண்டா ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ அன்பாக்சிங் பார்க்கும்போது நம்ம தடபுடலாக பிரிப்போம். பிரித்த உடனேயுமே பேப்பர்ஸ் இருக்குது, அண்டு பில், அதுக்கப்புறம் நம்மளோட சிங்கக்குட்டி உள்ளே இருக்கார். ஸோ இந்த போயா மைக் நம்ம இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கிறது BY-M1 போயா மைக். ஸோ நிறைய ரிவ்யூஸ் அண்டு நிறையா கேட்டகரி மைக்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு தான் இதை நான் ஆர்டர் பண்ணேன். இது வந்து நமக்கு எவ்வளோ ரேட்டு வருதுன்னா, ஒரு 860 ரூபா நமக்கு வருது. ஸோ இந்த பாக்ஸை பார்க்கும்போது எனக்கு ஒரு தனி சந்தோஷம். அப்படி ஒரு கிரேஸ் எனக்கு இந்த பாக்ஸ்லேயே வந்துருச்சு அப்படின்னு. சரி, நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு மேனுவல். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்ன பண்ணுறது, எல்லா டிப்ஸும் கொடுக்குறாங்க. அண்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பவுச் குவாலிட்டி உண்மையாலுமே வேறு லெவல். இதை நான் ஆல்ரெடி நிறைய ரிவ்யூஸ் பார்த்தனால எனக்கு முன்னையே தெரியும் இது வேறு லெவலில் இருக்குன்ட்டு. அப்படியே நம்ம எடுத்தோம்னா மைக் செக்டார் அண்டு உள்ள ஒரு வாரண்டி கார்டு அண்டு ஒரு இதுக்கான அடாப்டர் அண்டு அந்த ஸ்பாஞ்ச் அதெல்லாம் இல்லை. ஸோ மைக்குன்னு எடுத்துக்கிட்டோன்னா இதுதான். ஸோ இதுதான் அந்த கேட்டகிரி மைக். ஸோ மைக் லென்த்து நிறையா கொடுத்துருக்காங்க. கேபிள்ஸ்ன்னு பார்க்கும்போது நிறையா லென்த் வருது. அதுக்கப்புறம் பேக்கேஜ் பிரிச்சேன்னா இந்த பின் வந்து ஆக்சுவலி இதில் வர மைக்கில் வர பின் பார்த்தோம்னா நம்ம மொபைலில் பின் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் அது இல்லாமல் எக்ஸ்டர்னல் இது வந்து DSLR கேமரா அண்டு ஆம்புக்கெல்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எனக்கு இப்போ நிச்சயமாக தேவைப்படாது. அப்படியே அடுத்ததாக பார்த்தோன்னா நாய்ஸ் ரெடியூஸ் பண்ணுற ஸ்பாஞ்ச். இதுக்கு என்னமோ பேர் சொல்லுவாங்க, ஆனால் அது எனக்கு தெரியலை. அதையும் நம்ம இங்கே இன்சர்ட் பண்ணிக்குவோம். அண்ட் இந்த கிளிப் வந்து இது வந்து ஸ்டீலில் இருக்குது. அண்ட் ரேட் கம்மியாக நம்ம பார்க்க போனோன்னா இந்த குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளோட ரேட்டுக்கு ஏற்ற ஒர்த்து இதுதான். அப்படியே பார்த்துட்டோன்னா இதில் ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இது வந்து கேமரா நம்ம யூஸ் பண்ணோன்னா கேமராவில் ஆன் பண்ணிக்கலாம். அண்டு நம்ம ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணால் ஸ்மார்ட் ஃபோன் மோடில் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னே இதில் ஒரு CMOS செல் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இதில் இன்சர்ட் பண்ணணும்.
இன்சர்ட் பண்ணியாச்சு. மைக்கு நம்ம கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணி இணைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இது வரைக்கும் ரெக்கார்டிங் ஃபுல்லாகவுமே மொபைலோட இன்பில்டு மைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்தது. இப்போ நாம் அன்பாக்சிங் பண்ண இந்த போயா மைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. என் குரல் தெளிவாக கேட்கும்னு நினைக்கிறேன். அண்டு இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு இன்னமும் நான் அவ்வளோவா செக் பண்ணல. ஸோ அவுட்புட் செக் பண்ணி இந்த ஒரு வீடியோவும் போடுறேன். ஓகே காஸ், ஃபைனலி நம்ம BOYA BY-M1 மைக்கோட அன்பாக்சிங் பார்த்துட்டோம். ஸோ இதோட ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்க்கும்போது டிரான்ஸ்யூசர், போலார் பேட்டர்ன், ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் அண்டு சிக்னல், நாய்ஸ் சென்சிட்டிவிட்டி, அவுட்புட் இம்பிடன்ஸ், கனெக்டர், அப்படி நிறையா பிளா நிறையா இருக்குது. ஸோ அதை நான் வேணால் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் இதில் மெயினாக பார்த்ததுன்னா 4 போல் கோல்டு பிளாக். அதாவது இந்த பின்னு பார்த்தீங்கன்னா 4 போல் வரும். 1 2 3 4. ஸோ இப்படி 4 இருக்கும். ஸோ மெயினாக நீங்கள் மைக் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பின் டைப் மட்டும் பார்த்துங்க. ஸோ 4 போல் இருக்கும். இதில் 2 போல் 3 போல் அப்படி இருக்கும். நம்ம 4 போல் வாங்கிக்கிட்டால் தான் நம்ம ஆண்ட்ராய்ட் மொபைலுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தான் நீ இந்த மைக்கை வாங்கியிருக்கியாடா, அப்போ இது நாள் வரைக்கும் நீ எதில்டா ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்த அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நவ் ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்கிறது என்னென்னா சாம்சங் கூட இன்பில்டாக சாம்சங் கூட ஃப்ரீயாக வரும் பார்த்தீங்களா, அந்த ஹெட்ஃபோன். ஸோ இந்த இத்தனை நாள் வரைக்கும் நான் அந்த ஹெட்ஃபோனில் தான் ரெக்கார்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்டு இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்கிறது ஹெட்செட் தான். ஸோ இது நாள் வரைக்கும் நம்ம சேனலோட ஸ்டார்டிங் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரூம்குள்ளே உட்காந்து நான் பேசிகிட்டு இருப்பேன். ஸோ அதுக்கு எனக்கு இதுவே போதுமானதாக இருந்தது. பட் இனி நான் வந்து லாகிங் வீடியோஸ், அவுட்டோரில் நிறைய வீடியோஸ் எடுக்கலாம்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். சேனல் சேஞ்ச் பண்ணி நிறைய பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு இது சூட்டபுளாக இல்லை, கம்ஃபர்டபுளாக இல்லை. அதுக்காக நான் வந்து பல ரிவ்யூஸ் அண்ட் பார்த்து வந்து இந்த மைக்கை நான் சூஸ் பண்ணேன். இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்கிறது ஹெட்ஃபோன் மைக், இதுலேருந்து கேட்டுட்ருக்கீங்க. அண்டு இப்போ நான் வந்து இதை அன்பிளாக் பண்ணுறேன். ஸோ அன்பிளாக் பண்ணிட்டேன். இப்போ மொபைல்லே இன்பில்டாக இருக்கிற மைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ இதுக்கான டிஃப்ரெண்ட்டே உங்களுக்கு தெரியும். மொபைலில் ரெக்கார்ட் ஆகிறதுக்கும் அண்ட் ஹெட்செட்டில் ரெக்கார்ட் ஆகும். ஸோ ஃபைனலி இப்போ நாம் வாங்கின BOYA B1 மைக்கை இன்சர்ட் பண்ணுறேன். இந்த பக்கமா ஓகே, இப்போ நான் இன்சர்ட் பண்ணிட்டேன். BOYA B1M1 மைக் ஆனில் இருக்குது. ஸோ இப்போ என்னோடய வாய்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. இந்த வீடியோவை ரிட்டன் ப்ளே பண்ணும்போது தான் எனக்கு தெரியும். அண்டு நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் 2 விஷயம் சொல்லியிருப்பேன். இதை நான் மலன்னு டக்குன்னு ஓப்பன் பண்ணுறதுக்கான காரணம் 2 இருக்குது அப்படின்னு சொன்னேன். காரணம் 1, டக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டா மைக் வந்துடும், புது மைக்கில் உட்காந்து பேசலாம். காரணம் 2, லாஸ்ட்டாக என்னோடய மொபைல் அன்பாக்சிங் நான் பண்ணும்போது எல்லோரும் என் மொபைலை பிரித்து காட்டுவோன்னு ஆவலாக உட்காந்து பார்த்துருந்துருக்காங்க. அந்த டைமில் நான் நிறைய டயலாக் பேசி அவங்களுக்கு காக்க வச்சுட்டேன். இன்ஃபேக்ட் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது மொபைல் அன்பாக்சிங், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது என்னோடய பர்த்டே கிஃப்ட். ஸோ அதனால் நான் சில சென்டிமெண்ட்டான ஸ்பீச்லாம் நிறையா கொடுத்தேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஆடியோ டிஃப்ரெண்ட் ரூம்குள்ளே எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கிட்டோம். ஸோ நம்ம அவுட்டோரில் போய் செக் பண்ணலாம். ஓகே, ஸோ ஃபைனலி இப்போ நான் எங்கள் வீட்டோட மொட்டை மாடிக்கு வந்துட்டேன். இப்போ கிளியராக நம்ம ஆடியோ செக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்க ஆடியோ வந்து என் மொபைலில் இன்பில்டாக இருக்க மைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, வழக்கமாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த சாம்சங் ஹெட்செட்டை நான் கனெக்ட் பண்ண பண்ணிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்க ஆடியோ வந்து நான் வழக்கமாக யூஸ் பண்ணேன், இது நாள் வரைக்கும் யூஸ் பண்ணேன் சாம்சங் ஹெட்ஃபோனில் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்க ஆடியோ தான் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் கொஞ்சம் மாறி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ண போயாவோட மைக்கை நான் இப்போ கனெக்ட் பண்ண போகிறேன். கனெக்டட். ஸோ ஓகே, இப்போ வந்து போயா வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. உண்மையிலே இது வரைக்கும் இதோட ஆடியோவை நான் இன்னும் செக் பண்ணல, இன்னும் கேட்டு பார்க்கல. ஸோ முக்கியமாக நான் அவுட்டோரில் எதுக்கு ஆடியோ செக் பண்ணணுன்னு முடிவு பண்ணேன்னா, இந்த நாம் இப்போ அன்பாக்சிங் பண்ண போயாவோட கேபிள் லென்த்து 6 மீட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ 6 மீட்டர் நீளம் உள்ள இந்த கேபிள் இருக்கனால எவ்வளோ லென்த்து வரைக்கும் போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு பார்க்கணுன்னு ஆசை. ஸோ அதையும் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணணும் ஒரு ஆசை. ஸோ அதனால் நான் கேபிள் வந்து கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு அவுட்ரு வரைக்கும் வரேன். ஸோ அவுட்ரு வரைக்கும் வந்தாச்சு. ஸோ நவ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும்
யூடியூப் ஆரம்பிக்கணும்னு எனக்கு பல நாள் ஆசை. பட் எனக்கு யாரும் கோஆப்ரேட் பண்ணாதனால நான் ஆரம்பிக்கலை. முக்கியமாக அவ்வளோவா எனக்கு தோணலை. பட் இந்த லாக்டவுனை விளையாட்டுத்தனமாக ஸ்டார்ட் பண்ணேன். அப்படி ஸ்டார்ட் பண்ண அப்புறம் ஒவ்வொரு வீடியோ போஸ்ட் பண்ணும்போதும் ஒவ்வொரு ரிப்ளை எனக்கு வரும்போதும் பெருசாக ரிப்ளை வரலைனாலும் வர 1-2 ரிப்ளைவும் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருது. இன்ஃபேக்ட் எனக்கு இதில் இன்கம் வரலைனாலும் பெருசாக சப்ஸ்கிரைபர்ஸ் எதுவும் வரலைனாலும் எனக்கு இந்த வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ அவுட்டோரில் தான் பிரச்சனை. இப்போ என்னென்னா மழை வர மாதிரி இருக்கனால என்னோடய வீடியோ கண்டினியூ பண்ண முடியல, கண்டினியூ பேச முடியல. இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம மைக் அன்பாக்சிங் பண்ணியாச்சு, இன்டோரில் செக் பண்ணியாச்சு, அவுட்டோர்லேயும் செக் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு மேலே ஃபைனலி என்னென்னா ஒரு யூடியூபருக்கு தேவையான பேசிக் ஆக்சசரிஸ் எல்லாமே என்கிட்ட வந்துருச்சு, நான் வாங்கிட்டேன். ஸோ இதுக்கு மேலே என்னால் முடிஞ்ச அளவு ஒரு ஆடியோ குவாலிட்டிக்கு மைக்கு இப்போ வாங்கியாச்சு. ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். எல்லாத்தையுமே ட்ரை பண்ணேன். இப்போ என்னென்னா அந்த பக்கம் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கேருந்து பார்த்தா வியூ தெரியுது. நான் உங்களுக்கு அப்படியே அதை நான் காமிக்கிறேன். ஓகே, என்னால் லைவாக பார்க்குற அளவுக்கு இதில் தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த மழை பெய்யுறது தெரியும். ஸோ இந்த மழை அப்படியே கண்டினியூவாக நம்மக்கிட்ட வர சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் உடனே பட்டறையை காலி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணணும். ஸோ இப்போ மழை வரனால டக்குன்னு நான் பட்டறையை காலி பண்ணிடுறேன். பொதுவாக என்கிட்ட இருக்க ஒரு பழக்கம் என்னென்னா, கேமரா ஆன் பண்ணுற வரைக்கும் நிறையா பேசணும் திங்க் பண்ணி வச்சுருப்பேன், நிறைய யோசித்து வச்சுருப்பேன். ஆனால் கேமரா ஆன் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது. இது ஒரு பெரிய மைனஸாக இருக்குது. ஸோ அடுத்த வாட்டி ஏதாச்சும் ஞாபகம் வந்தால் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அண்டு பாய், see you.